அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன ஆர்டர்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அண்ணன் வந்து OnePlus ஃபோன் வச்சுருக்காங்க. ஸோ சார்ஜர் வந்து பிஞ்சு போச்சு. ஸோ புதுசாக ஒரு நியூ கேபிள் மட்டும், சார்ஜர் அந்த ப்ளக் இல்லாமல் கேபிள் மட்டும் ஆர்டர் பண்ணியது. ஸ்ட்ரெயிட்டாக OnePlusோட ஆப்லேருந்தே ஆர்டர் பண்ணோம். ஸோ அவங்க வந்து ப்ளூ கார்ட் மூலிமா டெலிவரி பண்ணாங்க. இப்போ தான் வந்து சேர்ந்துச்சு. ஸோ பார்சல் வந்து நல்லாயிருக்கு. இதை அன்பாக்சிங் பண்ண போகிறோம். சார்ஜர்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ இது எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. ஸோ பாக்ஸில் நல்லா பேக்கிங் பண்ணியிருக்காங்க. லெட்ஸ் அன்பாக்ஸ். உள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே சிசரை காணும். எஸ், கண்டுபிடிச்சாச்சு. ஸோ நம்ம இதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நல்ல குவாலிட்டியோட பண்ணுறாங்க. டெலிவரி நல்லா டெலிவரி பண்ணாங்க. இப்போ ப்ளூ கார்ட்லேருந்து டெலிவரி பண்ணது நல்ல ஒரு ப்ராசஸோட டெலிவரி. எஸ், பாக்ஸ் நல்லா இருக்குது. ஸோ லெட்ஸ் கோயிங் டு ஓப்பன் திஸ். இது ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த இது பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த டார்க் ஃபேண்டஸ்டி பிஸ்கெட் தாங்க. மோஸ்ட்லி ஆல்மோஸ்ட் லைக் டார்க் ஃபேண்டஸ்டி பிஸ்கெட்லேயும் இதே மாதிரி தான் இருக்கும். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு தெரில. மோஸ்ட்லி எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்க. ஸோ அந்த ஒரு ஃபீல் வந்துச்சு. ஸோ நைஸ். நல்லா பாக்ஸிங்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்ப்போம். பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பில் கொடுத்துருக்காங்க. ஸோ பில் ஓப்பன் பண்ணுவோம். ஸோ எஸ், இதான் பில்லு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து ஆல்மோஸ்ட் லைக் 849 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. 849 ருபீஸு. OnePlusோட ஒரிஜினல் கேபிள் 100 சென்டிமீட்டர் கேபிள். இது 100 சென்டிமீட்டர் சி டைப் டு சி டைப். ஸோ நல்ல பாக்ஸிங். வேறு எதுவும் இல்லை. பாக்ஸ்குள்ளே காலியாக தான் இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மூடு எஸ் க்ளோஸ் பண்ணி இதை ஓரமாச்சிரும். ஸோ இதுதான் நம்ம ஆர்டர் பண்ண அந்த OnePlus சி டைப் டு சி டைப் சார்ஜர் கேபிள். ஸோ பில்லோட கொடுத்துருக்காங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே இல்லை பாக்ஸ்குள்ளே. இந்த ஒரு சின்ன பாக்ஸும் அப்புறம் பில்லு இருந்தது, வேறு எதுவும் இல்லை. ஸோ இந்த சின்ன பாக்ஸை தான் நம்ம திருப்பவும் கட் பண்ண போகிறோம். கட் பண்ணலாமா, நம்ம அப்படியே எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். இல்லை, நம்ம கட் பண்ணிடுவோம் பெஸ்ட்டு. சரிங்க, கட் பண்ணிட்டு கூப்பிட்றேன். ஸோ கைஸ், இது கட் பண்ணி முடிச்சாச்சு. அப்புறம் என்ன பண்ணால் இதை ப்ரெஸ் பண்ணால் அது வெளியே வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹெட்ஃபோனில் ட்ரை பண்ணிக்கலாம். ஆமாம், இதை ப்ரெஸ் பண்ணோம். இந்த சைடு வெளியே வந்துருக்கு. ஸோ இதை வெளியே எடுக்க போகிறோம். வாவ், நைஸ். ஸோ வெளியே எடுத்தோன்னே இதோட டைப் பண்ணுறாங்க. எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து என்னென்ன பண்ணோம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பிளாஸ்டிக் ரீசைக்கிள் அவங்களோட இது. ஸோ கேபிள் வந்து நல்ல ஒரு இதுவாக கொடுத்துருக்காங்க. செம்மையாக நல்லா இருக்குது. சி டைப் டு சி டைப், சேம் ரெட் கலர். திருப்ப நம்ம அதே மாதிரி வச்சு போட்டு வச்சிட்டோம். ஒர்க் ஆகுதா இல்லையான்ட்டு நான் ஈவினிங் உங்களுக்கு செக் பண்ணிட்டு திருப்ப நான் இன்னொரு வ்ளாக் போகிறேன். தேங்க்யூ ஸோ மச். வீடியோவை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஏதாவது புது வ்ளாக்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன். நான் ஏதாவது ஆர்டர் பண்ணுறேன்னா எங்கேயா வெளியே போகிறோமா, எது பண்ணாலும் ஒரு வ்ளாக் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். யாராவது நீங்கள் OnePlus ஏதாவது சார்ஜர் வாங்கணுமோ இல்லை கேபிள் எது வாங்கினாலும் நீங்கள் ஆப் ஸ்டோரில் போய்ட்டு OnePlus அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப் வரும். ஸோ அந்த ஆப் மூலிமா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் ஆர்டர் லாகின் பண்ணோடனே உங்களுக்கு வந்து 100 ருபீஸ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுமா அதை நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஸோ நைஸ் ப்ராடக்ட். தேங்க்யூ OnePlus ஃபார் திஸ் ப்ராடக்ட். ஓகே, இதோட வ்ளாக் க்ளோஸ்